ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பால் பாயாசம் செய்வது எப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபைனல் ஸ்டேஜ். சர்க்கரையை போட்டு பாயாசத்தை இறக்கணும். டேய் நாதாரி நாயே, உப்பை போட்டு என் குக்கிங் சேனலில் மண்ணை போட்டு ஏடா நாசமா போறவனே. மாப்பிள்ள, இன்னைக்கு சிவராத்திரி தாண்டா, ஆரம்பிச்சுட்டாண்டா டிடிஎஸ் வாயன். இது எத்தனை ஸ்பீக்கரடா உங்களுக்கு நீ இப்படி சரௌண்டிங் சிஸ்டத்துக்கு எல்லாம் கேட்குது. அப்பல எனக்கு நம்ம இது சரியா படல பிரியாணிக்கு ஆசைப்பட்டு இப்படி வக்கத்து போயிட்டுமேடா. இவ்வி அவைய பொண்டாட்டி போகும்போதே நம்மளும் போயிருக்கோம்டா. வாங்கி அடிச்சு உனக்கு கொண்டு கிடக்கும். ஆனா ஓனரு இது பேய் விடுன்னு வெளியெல்லாம் பேசிக்கிறேங்கடா. எனக்கு என்னமோ பயமா இருக்கலாம். என்னடா எந்திரிச்சு போயிட்ட? என்னடா நீ போயிட்ட? யாரா தடவிட்டு? ஐயா அம்மா பேய். அப்பா, இந்த ரிங்கு போடுற எல்லாமே நமக்கு தானே பசுந்தா. இந்த பருப்பா அந்த நாயை இழுத்துட்டு வாப்பா, நம்ம பண்ணையில மாடு மேய்க்க விடுவோம். வாடா, எங்க வீட்டுக்கு வாடா, மாடு மேய்க்க வாடா. ஏய் என்னப்பா நீ லஞ்சத்தை வாங்குற? கடையா ஏறி இறங்கி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தது நான். எலும்பு தூக்கி போடுறியா? இது இல்லை தம்பி என் பங்கு. இந்தா எலும்பு நீ ஏன் தின்னு. இதுதான் என் பங்கு. இந்த பங்கை நான் எடுத்துக்கிறேன், நீ எலும்பு தின்னு. கோவமோசரோடுதா கோவமோசரு. ஐயா ஜாலி ஜாலி. நானும் எங்க பாசல் அடக்குக்கு ட்ரிப்புக்கு போறோம். அப்படி விழாக எடுத்துக்கிட்டே போவோம். ஜாலி ஜாலி. பாஸ், இந்த பொம்மையில் எனக்கு தூக்கமே வராது பாஸ். இந்த தூக்கமே நான் வச்சுக்கிறேன் பாஸ். பாஸ், அந்த குளிர்ல சொட்டு எடுத்து வச்சுக்கிறேன் பாஸ். சொட்டு எடுத்து வச்சுட்டேன் பாஸ். பாஸ், நீங்கள் கேமரா எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா பாஸ்? சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க பாஸ். The next day. பாஸ், கடைசி நேரத்தில் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் வரும்னு என்னை கட் பண்ணி விட்டுட்டு போறேப்பா. சோடி போ. டான்ஸை பத்தியா போ. நாளைக்கு முன்னாடி 4 பேர் டான்ஸ் ஆடுவாங்க. என்னன்னு பார்க்குறியா? நீ டாடாக்குள்ள இங்கே இருக்க 4 ரோட்டையே தாண்ட முடியாது. பிரேக் வேற கட் பண்ணிட்டு கடைசியில் என்ன இவ்வளோ நாக்கிட்டீங்களேடா. இவன் எனக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி தருவா, இவன் மட்டன் பிரியாணி வாங்கி தருவா. மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா? மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி மட்டனா சிக்கனா சிக்கன் பிரியாணி. ஐயோ குழப்பதே. மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி. ஐயோ கேட்டுக்குள்ள இருக்கா? நீ பெரிய எண்ணெயாடா. கேட்டு முத்து திறக்கட்டும்டா, உன்னை வச்சுக்கணும்டா. இன்னும் கேட்டு திறந்துருச்சு. என்ன நண்பா, சாப்பிட்டேன் நண்பா. நீ பெரிய மண்டி வளர்க்கணையாடா? நீ பெரிய எவனாடா? தேஜாண்டி கடந்த நீ பெரிய ஆளாடா? உன்னை கட்டிச்சு கொத்தடிடுவோம்டா.